KFC ஓனர் சாண்டர்ஸ் உடைய பயோகிராஃபி தான் பார்க்க போறோம். KFCன்னு சொன்னாலே சாஃப்டான சிக்கனும் லோகோவும் தான் ஞாபகம் வருது. 49 வயதுல தான் KFC சீக்ரெட் ரெசிபியே கண்டுபிடிச்சாராம். 65 வயதுல தான் பிசினஸே ஸ்டார்ட் பண்றாராம். இதுக்கு முன்னாடி நல்ல வாழ்க்கையே கிடைக்கலையா. ஏன்னா சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற ஃபேமிலியில முதல் பையனா சாண்டர்ஸ் பிறக்கிறாராம். காய்கறி வெட்டுறதுல ரொம்ப பிடிச்சி போய் ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆயிட்டாராம். அந்த காலம் இவரு சிக்கன் சமைக்கிறத பார்க்கவே தனி கூட்டம் இருக்குமா. அந்த லெவலுக்கு ஸ்டைலா சமைப்பாராம். சீக்ரெட்டையும் வச்சு சாண்டர்ஸ் அவர் அம்மா ரெசிபியை சேர்த்து புதுசா சமைப்பாராம். அவருக்கு ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்றதுதான் முழு சிந்தனையாகவும் லட்சியமாகவும் இருந்துதான். சின்ன வயசுல இருந்தே விவசாய பண்ணையில வேலை, டிரைவரா கொஞ்ச நாள், ரயில்வேல கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்திலையும் வேலை பார்க்கறாராம். ஆனா எல்லாமே அவருடைய கோபத்தினால நழுவி போயிடுறதான். இப்படி இருக்கிற பட்சத்துலதான் அவருக்கு லாயரா ஒரு வாய்ப்பு கிடைக்குதான். அங்கேயும் கோபத்தினால கத்தி அந்த வேலையுமே போயிடுதான். அந்த வேலையுமே ரொம்ப நாளா நிலைச்சிருக்கலையா. அப்புறமா வேலை இல்லாம இருந்ததுனால சாண்டர்ஸ் கடன் வாங்கி ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டை 65 வயதுல ஓபன் பண்றாராம். அந்த ரெஸ்டாரண்ட்டையும் மூடினாரா. ஒரு பிரச்சனை இல்ல, கடனை கொடுக்க முடியாம தற்கொலை செய்ய முடிவெடுக்கிறாராம். கடைசி நேரத்துல யோசிச்சு பாக்குறாராம். அம்மா கத்து கொடுத்த சிக்கன் ரெசிபியையும் அவரோட சீக்ரெட்டையும் சேர்த்து 2 குக்கர் எடுத்துட்டு ஊரா போய் வித்து கொண்டு கிளம்புறாராம். அவரோட சிக்கன் டேஸ்டுக்காக அமெரிக்காவுடைய எல்லா இடமும் அடிமையா. கெண்டக்கி அவருடைய ஊரு என்றதுனால கெண்டக்கி ஃப்ரைட் சிக்கன் என்று பேர் வச்சாரு. அதுதான் இப்போ KFC இருக்கு. அவருடைய KFC 75 வயதுல விற்கிறாராம். அவருடைய பேரும் முகமும் தான் கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணணும் என்று கண்டிஷன் போடுறாராம். 90 வயதுல கேன்சர் நோயால அவரு இறந்து போயிட்டார்.